Hi friends, நான் எம்எஸ்ஆர். நம்ம இப்போ பார்க்குறது நிபா பிளான், அதாவது சதுப்பு நில பனைமரம். இது அதிகமாக பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இந்த மாதிரி நாட்டில் தான் அதிகமாக காணப்படுது. இப்போ நம்ம இந்த மரத்தில் உள்ள பூ தரையிலேயே நமக்கு பூத்து காய்ச்சிரும். இதோட தண்டு சதுப்பு நிலத்துக்கு பகுதிக்கு அந்த மண்ணு கீழே தான் போகுது. சுமார் இதோட இலைகளின் நீளம் ஒரு 9 மீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கும். இது நமக்கு இந்த பெரிய ஒவ்வொரு காய்களும் நம்ம நொங்கு மாதிரி தான் இருக்கும். அதாவது பனைமரத்தில் நம்ம கிடைக்கும்ல நொங்கு, அதே மாதிரி தான் இருக்கும். இது என்ன சொல்கிறதுக்கு, இளங்காய்களை சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இறைச்சி பயன்படுத்தி நம்ம சமையல் பண்ணுறதுக்கு அதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இது மற்றபடி நொங்கு மாதிரி தான் இருக்குது. பாருங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.